வெல்கம் டு delvenacquire. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோம்னா லேர்னிங் பற்றி பார்த்தோம். லேர்னிங்கோட டெஃபினேஷன், மீனிங், பிரின்சிபல் அண்ட் இட்ஸ் எலமெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆக்டிவ் லேர்னிங் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டில் வந்து லேர்னிங் பற்றி டாபிக்ஸ் கவர் ஆகும், அண்ட் தென் ஆக்டிவ் லேர்னிங் பற்றி கவர் ஆகும், அண்ட் தென் செல்ஃப் லேர்னிங் பற்றி கவர் ஆகும். ஸோ இந்த த்ரீ டாபிக்ஸ் தான் வந்து இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த டாபிக்ஸ் நீங்கள் படிச்சிங்கனாவே ஓவராலாக ஒரு யூனிட்டில் வந்து ஸோ லேர்னிங் அண்ட் டீச்சிங்கில் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ ஆக்டிவ் லேர்னிங் பார்க்கும்போது வாட் ஆர் தி டாபிக்ஸ் ஐ எம் கோயிங் டு கவர் இன் திஸ் கொஷின்னா, டெஃபினேஷன் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ ஆக்டிவ் லேர்னிங்கோட டெஃபினேஷன் பார்க்க போகிறோம், அண்ட் தென் மீனிங் பார்க்க போகிறோம், அண்ட் தென் இட்ஸ் பிரின்சிபல். ஸோ பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், அண்ட் தென் நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், அண்ட் தென் டெக்னிக் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ ஃபர்ஸ்ட் என்னதுங்க இது ஆக்டிவ் லேர்னிங்னா என்னது? டெஃபினேஷன் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ ஆக்டிவ் லேர்னிங் இஸ் அ மெத்தட் ஆஃப் லேர்னிங் இன் விச் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஆக்டிவ்லி இன்வால்வ்ட் இன் தி லேர்னிங் ப்ராசஸ். ஸோ ஆக்டிவ் லேர்னிங்ன்றது வந்து பசங்க வந்து ஒரு இன்வால்வ்மெண்ட்டோட ஆக்டிவிட்டீஸ் மூலியமாக ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க இல்லையா. ஸோ அதுதான் வந்து ஆக்டிவ் லேர்னிங். ஒன்லி வந்து படிக்காமல் அவங்க வந்து அந்த படிச்சுட்டு லைக் ரோட் லேர்னிங் மாதிரி இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆக்டிவிட்டி அவங்க படித்ததை வந்து ஒரு ஆக்டிவிட்டி பேஸில் கண்டக்ட் பண்ணி அவங்க வந்து அந்த கான்செப்டை வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்டிவ் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்டிவ் லேர்னிங் வந்து ஒரு லேர்னிங் மெத்தட் ஆஃப் லேர்னிங். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆக்டிவாக இன்வால்வ் ஆகி ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்குறாங்க. அதுதான் வந்து ஆக்டிவ் லேர்னிங் சொல்கிறாங்க. ஸோ த ப்ராசஸ் ஆஃப் லேர்னிங் இன்வால்வ்ஸ் நாட் ஒன்லி இயரிங் but also involves in activities like reading, writing, discussion, problem solving, etc. So such process is known as active learning. So already நான் சொன்ன மாதிரி பசங்க படித்ததை வந்து ஒரு ஆக்டிவிட்டி பேஸில் கண்டக்ட் பண்ணி அவங்க வந்து அதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் என்னென்னு பார்த்தோன்னா ரீடிங், ரைட்டிங், டிஸ்கஷன், ப்ராப்ளம் சால்விங். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணி அவங்க வந்து ஒரு கான்செப்டை வந்து கற்றுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்டிவ் லேர்னிங்கோட டெஃபினேஷன். அண்ட் தென் மீனிங் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் பார்க்கும்போது த லேர்னிங் process in which student get directly involved and learn by experiences called active learning. Student வந்து ஒரு விஷயத்தை டைரெக்டாக இன்வால்வ் ஆகி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக கற்றுக்குறாங்க இல்லையா. ஸோ அதுதான் வந்து ஆக்டிவ் லேர்னிங். தட் இஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்வால்விங் தெம்செல்ஃப் இன் மீனிங்ஃபுல் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் திங்கிங் அபவுட் வாட் தே ஆர் டூயிங். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அவங்க திங்க் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அவங்க இன்வால்வ் ஆகி ஒரு விஷயத்த கற்றுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் தான் வந்து ஆக்டிவ் லேர்னிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து டெஃபினேஷன் அண்ட் தென் மீனிங். நெக்ஸ்ட் நம்ம என்ன டாபிக் கவர் பண்ண போகிறோம்? பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் வந்து என்னன்னு பார்த்தோன்னா, லேர்னிங் இன்வால்வ்ஸ் தி ஆக்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் மீனிங் பை தி லேர்னர். ஸோ ஒரு லேர்னிங்கும் போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பில்டிங்கை வந்து நீங்கள் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட், அண்ட் தென் ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், அது மாதிரி தான் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி தான் வந்து ஒரு லேர்னிங் கூட. ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோன்னா அதுக்கு மேலே கற்றுக்கிட்டு போய் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது தான் வந்து ஒரு லேர்னிங். இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபலில் சொல்கிறாங்க. ஸோ லேர்னிங் இஸ் தி ப்ராசஸ் ஆஃப் அக்வயரிங் நியூ இன்ஃபர்மேஷன் வித் ஓல்டு இன்ஃபர்மேஷன். இஃப் ஓல்டு இன்ஃபர்மேஷன் இஸ் அ ஃபால்ட்டி, தென் தி நியூ இன்ஃபர்மேஷன் இஸ் the old information is removed from the mind and new things are constructed. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்குறீங்க, புது இன்ஃபர்மேஷன் கற்றுக்கும் போது ஆல்ரெடி நீங்கள் இருக்கிற உங்கள் மைண்டில் இருக்க இன்ஃபர்மேஷன் சப்போஸ் ஃபால்ட்டாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஓல்டு இன்ஃபர்மேஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ இன்ஃபர்மேஷனை வந்து கற்றுக்கணும். ஸோ ஒரு லேர்னிங்ன்றது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லேர்னிங் செகண்ட் பிரின்சிபல் வந்து லேர்னிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் லேர்னிங் டு டூ சம்திங். ஸோ டூ டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் என்னென்னா லேர்னிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் லேர்னிங் டு டூ சம்திங். இதுதான் வந்து ஒரு டூ டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னது அப்படின்னா, ஸ்டூடெண்ட் ஷுட் இம்ப்ளிமெண்ட் தி லேர்ன்டு ஃபேக்ட் திங்ஸ் த்ரூ ஆக்டிவிட்டீஸ் அண்ட் தே ஹாவ் டு அப்டைன் ஃபீட்பேக் அபவுட் இட். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை கற்றுக்குற ஆக்டிவிட்டீஸ் மூலயமா வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது வந்து கண்டிப்பாக அதோட ஃபீட்பேக்ஸ் வந்து அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தே ஹேவ் டு அப்டைன் தி ஃபீட்பேக் ஆஃப் தட் ஆக்டிவிட்டீஸ். ஸோ அவன் என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறானோ அதோட ஃபீட்பேக் வந்து அவன் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், நம்ம என்ன கரெக்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து அவன் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் லேர்னிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் லேர்னிங் டு டூ சம்திங் ஆர் தி டூ டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ். இது வந்து செகண்ட் பிரின்சிபல். ஃபர்ஸ்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், நெக்ஸ்ட் வந்து டூ டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ். ஸோ தேர்ட் பிரின்சிபல் வந்து என்னென்னு பார்த்தோன்னா,
Individuals are likely to learn more when they learn with others than when they learn alone. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இண்டிவிஜுவல்ஸ் வந்து ஒருத்தவங்க கூட கம்பைன் பண்ணி படிக்கும்போது தான் வந்து நிறைய விஷயத்த கற்றுக்குறாங்க. when கம்பேர் டு தனியாக கற்றுக்கிறத விட ஒருத்தவங்களோட பியர் குரூப்பாக ஒருத்தவங்களோட சேர்ந்து படிக்கும்போது அவங்களும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு தருவாங்க. ஸோ இவங்களும் ஒரு இன்ஃபர்மேஷன், ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி ஒரு நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். தனியாக படிக்கிறதோட ஒன்றா சேர்ந்து படிக்கும்போது ஒரு நிறைய விஷயத்த கற்றுக்கலாம் அப்படின்றதான் வந்து ஒரு தேர்டு பிரின்சிபலாக சொல்கிறாங்க. அண்ட் தென் ஃபோர்த்து பிரின்சிபல் வந்து குட் ப்ராக்டிஸ் என்கரேஜஸ் கான்டாக்ட்ஸ் பிட்வீன் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேக்கல்ட்டி. ஒரு குட் ப்ராக்டிஸ் என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சருக்கும் ஒரு நல்ல கான்டாக்ட் இருக்கணும். எதனாலனா ஸ்டூடெண்ட் faculty contact in and out of class is a most important fact in student motivation and involvement. ஒருத்தன் ஸ்டூடெண்ட்டும் ஒரு டீச்சரும் நல்ல கான்டாக்டாக இருக்கும்போது அவன் ஒரு விஷயத்தை வந்து ஒரு நல்ல மோட்டிவேட்டடாக பண்ணுவான், ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ணுவான். ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணும்போது அவன் எவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு திங்ஸ் வந்து பண்ணுவான் இல்லையா. ஸோ அதுதான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சர்ஸ்க்கும் ஒரு நல்ல குட் ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஃபோர்த்து பிரின்சிபல். ஸோ நெக்ஸ்ட்டு பிரின்சிபல் வந்து getting the cooperation of others and learning together with them. ஸோ ஒருத்தவங்க கூட வந்து கோஆப்ரேட் பண்ணி படித்து அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயத்த கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தட் இஸ் கொலாபரேட்டிவ் லேர்னிங் ப்ரொமோட்ஸ் மீனிங்ஃபுல் லேர்னிங். ஸோ அது வந்து ஒரு கொலாபரேட்டாக நம்ம ஒரு லேர்னிங் படிக்கும்போது எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை படிக்கும்போது நம்ம ஒரு நல்ல மீனிங்ஃபுல்லாக படிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கெட்டிங் ஃபீட்பேக் ஃபெசிலிட்டேஸ் மீனிங்ஃபுல் லேர்னிங். ஸோ ஃபீட்பேக் வாங்கிறது வந்து நம்ம படித்த திங்ஸ் நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோன்ற ஃபீட்பேக் வாங்குறதுலாம் வந்து ஒரு மீனிங்ஃபுல் லேர்னிங். இது வந்து ஒரு பிரின்சிபல். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸிங் டு ஸ்பீக் தி கீ கான்செப்ட் ஆஃப் அ ஸ்டூடெண்ட் இன் இட்ஸ் ஓன் லாங்குவேஜ் ஸ்டைல் ஹெல்ப்ஸ் டு லேர்ன் திங்ஸ் எஃபெக்டிவ்லி. ஸோ வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம ஓன் லாங்குவேஜில் நம்ம படிக்கும்போது இன்னும் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன், மீனிங் அண்ட் தென் பிரின்சிபல்ஸ் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் தான் பார்க்க போகிறோம். இஃப் சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா வாட் ஆர் தி டாபிக்ஸ் யூ ஹேவ் டு கவர்னா யூ ஹேவ் டு ரைட் அ டெஃபினேஷன் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். சினாப்சஸ் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா. ஸோ சினாப்சஸ்ன்னு போட்டு பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் கேட்டால் கூட நீங்கள் வந்து டெஃபினேஷன் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் எழுதிட்டு அண்ட் தென் மீனிங் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், அதுக்கப்புறம் பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், நீங்கள் இந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் எழுதும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து கெயின் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா எக்ஸாமில் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மார்க்ஸ் வரும். ஸோ வந்து சப்போஸ் நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் கேட்டால் கூட நீங்கள் வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், டெஃபினேஷன், மீனிங் அந்த நேச்சர். பிரின்சிபல் இதுக்கு எழுதணும் அவசியம் இல்லை. ஸோ அந்த ஆக்டிவ் லேர்னிங்னா என்ன நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன டாபிக் நீங்கள் வந்து கவர் பண்ண போகிறீங்களோ அதை போட்டு நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நேச்சர் ஆர் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ கேரக்டரிஸ்டிக் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங்னாலும் இதை எழுதணும், நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங்னாலும் இதை எழுதணும். ஸோ அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் இன்வால்வ்டு இன் மோர் தென் லிசனிங். ஸோ இந்த ஆக்டிவ் லேர்னிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்வால்மெண்ட்டாக பண்ணுவாங்க. லிசனிங் கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் இன்வால்வ் இன் ஹையர் ஆர்டர் திங்கிங். லைக் அவங்க ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது ஹையர் ஆர்டர் ஹார்ட்ஸ் கொஷின்ஸ்லாம் வந்து நிறைய வந்து அவங்க வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் இன்வால்வ் இன் ஹையர் ஆர்டர் திங்கிங். அதுக்கப்புறம் வந்து என்ன ஹையர் ஆர்டர் அனலைஸ் பண்ணுவாங்க, சிந்தசிஸ், எவால்யூஷன், ஸோ இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் engage in activities, example reading, discussion and then writing. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸில் எங்கேஜ் ஆகி பண்ணும்போது அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்கன்னா ரீடிங், டிஸ்கஷன், ரைட்டிங், ஸோ இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் லேர்ன் அண்ட் ரிஃப்ளெக்ட் ஃப்ரம் தேர் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்கிற விஷயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணி படிப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் க்ரியேட் லேர்னிங் ப்ராசஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ட் நாலேஜ் பை தெம்செல்ஃப். ஸோ அவங்க வந்து லேர்னிங் ப்ராசஸ் மூலயமா அவங்க வந்து நாலேஜை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே போவாங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் ஹைலி பார்ட்டிசிபேட் இன் லேர்னிங் ப்ராசஸ். ஒரு லேர்னிங் ப்ராசஸில் வந்து நல்ல ஒரு இன்வால்மெண்ட், ஃபுல் இன்வால்மெண்ட்டோட அவங்க வந்து இந்த ஆக்டிவ் லேர்னிங்கில் வந்து அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட் பில்ட் ரேப்போர்ட் வித் டீச்சர்ஸ் அண்ட் தேர் பியர்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட் இந்த ஆக்டிவ் லேர்னிங் மூலயமா ஒரு குட் ரேப்போர்ட் இருக்கும் டீச்சர்ஸ்கிட்டையும் அண்ட் தென் பியர்ஸ் குரூப்லேயும் வந்து ஒரு நல்ல ரேப்போர்ட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்கும், அதுதான் சொல்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட் இன்டகிரேட் இன்ஃபர்மேஷன் வித் ப்ரீவியஸ் நாலேஜ். ஸோ ஒரு ப்ரீவியஸ் நாலேஜ் வச்சு அவங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இன்டகிரேட் பண்ணி படிக்கிறதுக்கு இந்த ஆக்டிவ் லேர்னிங் வந்து யூஸ் ஆகுது. ஸோ ஆக்டிவ் லேர்னிங் ஆர் என்தூசியாஸ்டிக், ஆக்டிவ், ஹாப்பி அண்ட் ஜாய்ஃபுல். ஸோ இந்த ஆக்டிவ் லேர்னிங்கில் படிக்கும்போது ஸ்டூடெண்ட் வந்து ஒரு என்தூசியாஸ்டிக்காக படிப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, ஜாய்ஃபுல்லாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க கற்றுப்பாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன வந்து இங்கே நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங்கில் வந்து என்னென்ன அதான் இந்த நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் இருக்குல்லையே, அதில் வந்து நான் வந்து இங்கே ஷார்ட் பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ ஹையர் ஆர்டர் திங்கிங்கை வந்து அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க, அண்ட் தென் ஆக்டிவிட்டீஸில் எங்கேஜ் ஆகிப்பாங்க, அண்ட் தென் ரிஃப்ளெக்டிவாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கும்போது அவங்க வந்து ரிஃப்ளெக்டடாக இருப்பாங்க, அண்ட் தென் கன்ஸ்ட்ரக்ட் நாலேஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ரேப்போர்ட் வித் டீச்சர், ஒரு டீச்சர்ஸ்கிட்டையும் பியர் குரூப்கிட்டையும் ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்கும், அண்ட் தென் என்தூசியாஸ்டிக்காக படிப்பாங்க, ஆக்டிவாக படிப்பாங்க, ஹாப்பியாக ஒரு விஷயத்தை கற்றுப்பாங்க. ஸோ அண்ட் தென் லிசன் பண்ணி ஒரு விஷயத்தை நான் வந்து நல்லா கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நேச்சர் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். நெக்ஸ்ட்டு வந்து டெக்னிக்ஸ். ஸோ டெக்னிக்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் பார்க்கும்போது என்னென்ன டாபிக்ஸ் வந்து வருதுன்னா, திங்க் பேர் ஷேர். என்னென்ன டெக்னிக் வச்சு அவங்க ஆக்டிவிட்டீஸ் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து ஒரு கண்டென்ட்டை வந்து டெலிவர் பண்ணுறது அப்படின்னா என்னென்ன டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா, திங்க் பேர் ஷேர் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் பாண்டர் தி ஆன்சர் டு அ கொஷின் அண்ட் தென் ஷேர் தி தாட்ஸ் வித் அ நெய்பர். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கொஷனுக்கு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கான ஆன்சரை வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட தாட்ஸ் வந்து அவங்க வந்து நெய்பர் கூட வந்து ஷேர் பண்ணணும். ஸோ இது வந்து திங்க் பேர் ஷேர். ஓகேங்களா, திங்க் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லி ஆன்சர் சொல்லி அதை வந்து நெய்பர்ஸ் கூட பேர் பண்ணி ஷேர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து திங்க் பேர் ஷேர். ஸோ நெக்ஸ்ட்டு ரோல் பிளேன்ற ஒரு ஆக்டிவிட்டி கூட கண்டக்ட் பண்ணி அவங்க வந்து கற்றுக்கலாம் ஒரு விஷயத்தை. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டூடெண்ட் குட் இமேஜின் ஹிம்செல்ஃப் ஆர் ஹெர்செல்ஃப் பீயிங் அஃபெக்டட் பை அ particular events such as a tsunami, polluted environment, earthquake, etc. They have to prepare dialogue and dramatize. For example, இப்போ வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கிளாஸில் ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு டாபிக் கொடுத்துடணும். சுனாமி, பொல்யூட்டட் என்விரான்மெண்ட் லைக் ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் அதெல்லாம் இருக்குது இல்லையா, வாட்டர் பொல்யூஷன். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு டாபிக்ஸ் கொடுத்துட்டு, எர்த்குவேக் ஒரு டாபிக் கொடுத்துட்டு, ஸோ அவங்க வந்து அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டில் எப்படி வந்து அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற வந்து அவங்க வந்து ஒரு ரோல் பிளேவாக வச்சு வந்து அவங்க அந்த திங்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு விஷயத்த கற்றுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ரோல் பிளேவாக வந்து ஒரு ஆக்டிவிட்டி கண்டக்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லித்தரலாம். அண்ட் தென் யூஸிங் ஜிக்ஸா பசில்னால் கார்விங் அவுட் ஸ்மால் பீசஸ் ஃப்ரம் அ கார்ட்போர்ட் அண்ட் தென் joining them appropriately is called as a jigsaw puzzle. ஸோ ஒரு பசில்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்தை நம்ம பசில் என்ன சொல்கிறது, ஸ்மால் பீசஸை வந்து ஜாயின் பண்ண ஒரு இமேஜ் கிடைக்கும் இல்லையா, ஸோ அது மாதிரி வச்சு நம்ம வந்து ஒரு ஆக்டிவிட்டி வந்து கண்டக்ட் பண்ணலாம். அதுதான் வந்து ஜிக்ஸா பசில் சொல்கிறாங்க. அண்ட் தென் பியர் ரிவ்யூ அப்படின்னா ஈச் ஸ்டூடெண்ட் ஆஸ்க்டு டு டூஸ் மெட்டீரியல் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட் ஆஃப் தி கிளாஸ் ரூம் குட் பி ஆஸ்க் டு ரிவ்யூ அண்ட் கமெண்ட் ஆன் தி லேர்னிங் மெட்டீரியல் சச் ஆஸ் எஸ்ஏ ரைட்டிங் மாடல்ஸ் அண்ட் லேர்னிங் எய்ட்ஸ். இப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு கிளாஸில் வந்து ஒரு எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மெட்டீரியல் பண்ணிட்டு வர சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணணும், கிளாஸ் ரூமில் வந்து அந்த ப்ராஜெக்ட் பற்றி ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மற்றவங்க வந்து அதோட வந்து கொஷின்ஸோ என்னென்ன கொஷின்ஸ் இருக்கும் அது மாதிரி கேட்டு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆக்டிவிட்டி மூலியமாக கண்டக்ட் பண்ணி ஒரு நிறைய விஷயத்தை வந்து நிறைய பசங்க கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பியர் ரிவ்யூ, அதோட ரிவ்யூ கேட்கணும். ஸோ அது மாதிரிலாம் வந்து பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா டிஸ்கஷன் என்னென்னு பார்த்தோன்னா, டீச்சர் ஷுட் ஆஸ்க் ஹையர் ஆர்டர் திங்கிங் கொஷின் அண்ட் சைல்ட் ஷுட் திங்க் அண்ட் கிவ் ஆன்சர். ஸோ டீச்சர் என்ன பண்ணணும், ஹார்ட் கொஷின் ஹையர் ஆர்டர் திங்கிங் கொஷின்ஸ்லாம் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டு சைல்டு என்ன பண்ணணும், அதுக்கான ஆன்சரை அவங்க திங்க் பண்ணி சொல்லணும். ஸோ இது வந்து டிஸ்கஷன்ற ஒரு ஆக்டிவிட்டி. அண்ட் தென் ப்ராப்ளம் சால்விங் யூஸிங் ரியல் டேட்டா. This is one of the activity. And then game based learning, like game based கேமாக ஒரு கண்டக்ட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லி தரலாம். ஸ்டூடெண்ட் லேர்ன் திங்ஸ் வித் enthusiastic. ஸோ இந்த கேம் பேஸ்ட் லேர்னிங் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நல்ல ஒரு enthusiastic-ஆக ஒரு ஜாய்ஃபுல்லாக ஒரு விஷயத்த கற்றுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து டெக்னிக்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், meaning of active learning, definition of active learning, and then nature of active learning, principle of active learning, and then last finally
டெக்னிக்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆக்டிவ் லேர்னிங்கில் ஒரு டாபிக்ஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்ன கொஷின் கேட்டாலும், சப்போஸ் டெக்னிக் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் கேட்டாலுமே நீங்கள் மீனிங், டெஃபினேஷன் அண்ட் தென் டெக்னிக் அந்த டாபிக்ஸ் போட்டு நீங்கள் கவர் பண்ணி எழுதிடலாம். இஃப் சப்போஸ் பிரின்சிபல் கேட்டாங்கனாலும் மீனிங் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், டெஃபினேஷன் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங், பிரின்சிபல் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் அண்ட் தென் கன்க்ளூஷன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டாபிக்ஸ் கவர் பண்ணி நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து ப்ரெசென்ட் பண்ணும் போது ஒரு நல்ல மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீப் ஆன் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ.